வணக்கம் நண்பர்களே, மிடில் கிளாஸ் மாமி யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு ஒரு முக்கியமான தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிறதாங்க வந்திருக்கேன். அப்படி என்ன அப்படின்னா, சளி இருமல் தொல்லை அதிகமாக இருக்கிறவங்க நாம் செய்கிற தவறான உணவு பழக்கங்களால் எந்த மாதிரி அது இன்னும் அதிகரிக்குது அப்படிங்கிறது தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, பால் குடிக்கும் பழக்கம் இருக்கிறவங்க சளி இருமல் தொல்லை இருக்கும்போது பாலை அந்த நாள் தவிர்த்துருங்க. காரணம் என்ன அப்படின்னா, அந்த பால் பொருட்களில் இருக்கிற வேதி மூலக்கூறுகள் நம்ம சளியை இன்னும் தூண்டிவிட்டு இருமலையும் தூண்டி விடுங்க. அது மட்டுமா அப்படின்னா, அந்த சளியை குறிப்பாக நம்ம மார்பு பகுதியில் தேங்க வச்சு மூச்சு விடாமல் மூச்சு திணறல் இந்த மாதிரியான விஷயங்களை கொண்டுட்டு போயிருங்க. ஸோ குறிப்பாக குழந்தைங்களுக்கு பால் கொடுக்கும்போது சளி இருந்துச்சுன்னா கொடுக்காதீங்க. ஆல்டர்னேட்டிவாக வேறு ஏதாவது உணவுகளையோ இல்லை ஏதாவது கஞ்சி மாதிரியான உணவுகளையோ கொடுங்க. சளியை கம்மியானதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பாலை கண்டினியூ பண்ணுங்க. நம்பர் 2 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசி சார்ந்த உணவுகளை நம்ம சளி இருமல் பிரச்சனை இருக்கிறப்போ குறிப்பிட்ட அளவு தவிர்த்துருங்க. காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய சாப்பிட்ற அரிசி குளிர்ச்சி தன்மை உள்ள ஒரு பொருளுங்க. அந்த அரிசியை நம்ம மேலும் மேலும் சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம சளியை இன்னும் தூண்டி விடுங்க. அது மட்டுமா அப்படின்னா, இரும்பலை தொடர்ச்சியாக வர வைக்குங்க. அதுக்கு மாற்றா வேறு ஏதாவது உங்கள் சளி தீர்றவர்களும் சாப்பிட பாருங்கள். விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது பெரும்பான்மையான பேருக்கு தெரியும். ஆனால் காரணம் என்னன்னு தெரியாது. சர்க்கரை மற்றும் சர்க்கரை சார்ந்த உணவுகளை சாப்பிடாமல் இருங்க. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம சர்க்கரையில் இருக்கிற கெமிக்கல் மூலக்கூறுகள் என்ன ஆக்கும் அப்படின்னா, மார்பில் ஃபஸ்ட்டு அலர்ஜியை தூண்டுங்க. அந்த அலர்ஜி நமக்கு எந்த பாதிப்பை உருவாக்கும் அப்படின்னா, நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்குங்க. இதனால தாங்க நம்ம சளி பிடிக்கும்போது வீக்காக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறோம். ஸோ அதனால் குறிப்பிட்ட அளவு சர்க்கரை சார்ந்த உணவுகளை உங்களுக்கு சளி போகும் வரை சாப்பிடுவதை தவிர்த்துடுங்க. நம்பர் 4 என்னன்னு பார்த்தீங்கன்னா, சளி இருமல் தொல்லை இருக்கிறவங்க காஃபின் சார்ந்த பானங்களை குடிப்பதை தவிர்த்துடுங்க. காரணம் என்ன அப்படின்னா, அந்த காஃபினில் இருக்கிற மூலக்கூறுகள் நம்ம தொண்டை தசைகளை வளர வைக்குங்க. உங்களுக்கு சில பேர் உணர்ந்திருப்பீங்க, தொடர்ச்சியான இருமல் வரும். காரணம் என்ன அப்படின்னா, நம்ம காஃபி சார்ந்த பானங்களை மேலும் மேலும் பருக பருக அது என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம தசையை வளர வச்சு சளி இருமலை தூண்டி விடுங்க. இந்த தவறை பண்ணாதீங்க. விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு சில பேரால் பின்பற்றுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவு ஆல்கஹால் குடிப்பதை அந்த சளியுள்ள டைமில் தவிர்த்துடணுங்க. காரணம் என்ன அப்படின்னா, அந்த ஆல்கஹாலில் இருக்கிற விஷயங்கள் ஒரு தீய விளைவுகளை ஏற்படுத்தும். எந்த மாதிரி தானேன்னு கேட்குறீங்க? நம்ம உடம்புல இருக்கிற ரத்த வெள்ளை அணுக்களை குறைக்க ஆரம்பிச்சிருங்க. நம்ம ரத்த வெள்ளை அணுக்கள் குறைச்சா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய நோய் எதிர்ப்பு தன்மையும் சரி, நமக்கு வர பாதிப்புகளும் அதிகமாக இருக்கும். இந்த தவிர முடிஞ்ச அளவுக்கு பண்ணாதீங்க. மாதிரியான தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா, மென்மேலும் உங்களுக்கு நல்ல தகவல்கள் வேணும் அப்படின்னா, என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கண்டென்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான தகவல்கள் தமிழ் தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கீழே இங்கிலீஷ் சேனலோட லிங்க் கொடுத்துருக்கேன். மறக்காமல் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுவும் என்னுடைய இதுதாங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.